வெள்ளத்தால் நிறைய விஷயங்கள் வந்து ஜனதா கமிட்டி அதில் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் நினைச்சிருக்கேன் இல்லை நீங்கள் இந்த விஷயம் செஞ்சு போலன்னு சொல்லி எங்களை மட்டும் இல்லை எங்களை இருக்கிற எல்லாத்துக்கும் இதில் முஸ்லீம் தமிழ் அப்படி யாரும் ஜாதிபேதம் இல்லாமல் எல்லா ஊருக்கும் போயிட்டு எலுமான மாதிரி எல்லாருக்குமா ஹெல்ப் பண்ணாங்க. ஜஸாக்கல்லாஹ். எங்களுக்கு எப்படி உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் சொல்ல தெரியும். இந்த சிச்சுவேஷனில் சரியான நாங்கள் இப்போ கஷ்டத்துக்கு நிலைமையில் நீங்கள் வந்து செஞ்ச இந்த உதவி வந்து மாஷா அல்லாஹ் பரக்கத்தாயிக்கணும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கூலி கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ்டால. ஜஸாக்கல்லாஹ். இனி நாங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை இங்கே நீக்கிறோம். அதுக்கும் நீங்கள் இது உங்களோட எல்லாரும் உதவிகளையும் 100க்கு 100 தந்தீங்க. அதை எங்களால் மறக்கையில் இப்படி தான் எங்கள் ஊரில் உள்ளவங்களை விட வெளியிலேருந்து வந்து எங்களுக்கு இந்த உதவியை தந்ததுக்கு நாங்கள் 1000 நேரம் அவங்களுக்கு புரிஞ்சாலும் போதாது. அந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சீங்க. எங்களுக்கு மறக்கிறாது எங்களால் செய்ய இயலாத வேலை அவ்வளவும் நடத்தி தந்தீங்க. உங்களுடைய சாமானங்கள் எல்லாம் ஏன்னா ஆவணங்கள் எல்லாம் கொண்டு உங்களுடைய உழைப்பில் எல்லாமே என்னோட பார்க்காம எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாத்துக்கும் வாய்ந்து தண்டு போறீங்க. பெரிய ஜஸாக்கல்லாஹ். உங்களோட இந்த ஜனாதா கமிட்டியும் காலிக்கிறவங்க எல்லாத்துக்கும் மேலும் மேலும் பரக்கத்தாகணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க குடும்பத்தாக்களுக்கு அவங்களோட எதிர்காலத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா செய்யணும். ஜஸாக்கல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி தான் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்க்காம 100க்கு 100 எங்களுக்கு உதவி செஞ்சு தந்தீங்க. எங்களுக்கு மனதே இல்லை. இதனால இதுக்கும் போறோம். நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணி எங்களுக்கும் அறிவே நாங்கள் வாங்க. අද 6 වෙනිදා මේ ඇත්තටම ගම්මතුරේ ගොඩක් අපිට මේ ව්‍යසනයත් එක්ක උඹක් අපි මේ ගෙවල් යට වුණා. ගෙවල් යට වෙලා මේ වෙනකොට තිබුණේ අඩි එකමාරක් විතර ලොකු මඩකට තමයි තිබුණේ මේ ගෙවල් වල. ඉතින් අපිට මේ දේවල් තනියම කරගන්න විදිහක් නැහැ. ඒ වෙලාවේ තමයි මේ අපි මඩකලපුවේ සහෝදරයෝ ඇවිල්ලා මඩකලපුව මරණාධාර සුබසාධක සමිතියේ කාත්තම් කුඩි ඉඳලා ඇවිල්ලා තමයි මේ විදිහට මේ අපි සහයෝගය දුන්නේ. ඇත්තමයි මේ දුන්න සහයෝගය ඔයාලා අපිට ගොඩාක් වටිනවා. අපි ගොඩාක් ආදරේ ඔයාලට. අපි ඔයාලට ඕනෑම දෙයකට ඉන්නවා. අපි ඔයාලට ඇත්තටම මේකට ස්තුතිවන්ත වෙනවා විතරක් නෙවෙයි, දෙන් දෙනවා විතරක් නෙවෙයි අයියේ. ඇත්තටම අපි ඔයාලට ගොඩාක් ණය කියන වෙලාවේ අපිට කරපු මේ උදව් වලට 27ஆம் தேதி நடந்த வெள்ளத்தில் எங்கள் வீடு கடுமையாக பாதிக்கப்பட்டுருச்சு. காத்தான்குடி ஜனாசான் நலன்புரி அமைப்புலேயும் வந்து எங்கள் வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தந்தாங்க. அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அவங்களோட சேவை வந்து இன்னும் தொடரணும். அவங்களுக்கு கடவுள்கிட்ட கிருபையால் எல்லாம் கிடைக்கணும்னு பார்த்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். கடந்த 27ஆம் தேதி 11ஆம் மாதம் எமது பிரதேசத்தில் ஏற்பட்ட அந்த வெள்ள அனர்த்தத்தால் இங்குள்ள மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. வீட்டுக்குள்ளே அவ்வளவு சேறு மண்ணெல்லாம் நிறைஞ்சிருந்துச்சு. இதை எப்படி அள்ளிக்கொள்வதுன்னு தெரியாமல் நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த காத்தான்குடி ஜனாசா நலன்புரி அமைப்பால் வந்து எங்களுக்கு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்து தந்தாங்க. முடிஞ்ச அளவு மண்ணெல்லாம் அள்ளி தந்தாங்க. எங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு உணவுகள் அதுகள் தராட்டியும் பரவாயில்ல. இந்த நேரத்தில் இந்த மாதிரி வேலைகளை வந்து செய்து தரது வந்து பெரிய உதவியாக இருக்குது. இந்த காத்தான்குடி நலன்புரி ஜனாசா நலன்புரி சங்கத்துக்கு ரொம்ப எங்கள் பிரதேச சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வேறு அமைப்புகள் இருந்தாலும் இந்த மாதிரி எங்களுக்கு உதவிகள் தேவைப்படுது. இந்த மாதிரி வீடு சுத்தம் பண்ணுறதுக்கான உதவிகள் தேவைப்படுது. முடிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி உதவிகளை செய்து தருமாறு ரொம்ப கேட்டுக்கொள்கிறோம். இங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்பவுமே அசாதாரணமான நிலையில ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. முடிஞ்ச அமைப்புகள் வந்து எங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவங்களுக்கு ரொம்ப நன்றி. මේ කාකාන්තිය අපේ මරණාධාර සුබසාධක සමිතියේ ඇවිල්ලා කම්පලට ඇවිල්ලා කම්පල අපේ ගංගවට පාරවල් වසම උඩපළාත ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයේදී කම්පල පොකුණු වසමේ හැම ගියක් ගන්න කියලා මේ විදිහටම මඩවලින් යට වෙලා අපි අන්ත අසරණ වෙලා හිටපු වෙලාවේ අපි ළඟට ඇවිල්ලා අපේ ගෙවල් සුද්ධ බුද්ධ කරලා බඩුමුට්ටු හොදලා දීලා අපිට ලොකු සහායයක් දුන්නා. මම මේ වෙලාවේ එක දෙයක් කියන්න ඕනේ අපේ මිනිසුන්ට දකුණේ මධ්‍යම පළාතේ රටවටේ ඉන්න මිනිසුන්ට අපි පොඩ්ඩක් නැත්තම් ජාති ભેදේ ආගම් ભેදේ මේවා බදාගෙන මිනිස්සු අපාසකට ආශය මේ අපේ සහෝදරයෝ මේ අපි ඔක්කොම ඇගේ ජීවන්නේ එකම එක ලේ රතු පාට ලේ මම දෙවලුත් කියන්නේ ඉන්නා මට අපි ඔක්කොම එකතු වෙලා එක සහෝදරයෝ වගේ ඉන්නෝනේ මට හරිම සන්තෝෂයි මේ කාතාන්කුඩි මරණාධාර සමිතියේ මේ කරුණු දරුණු ඇවිල්ලා අපේ කෙවල් දොරවල් සුද්ධ අපිට වචනයෙන් හරි පීඩ වෙලා මේ කරපු උදවට අල්ලා දෙවියන් වහන්සේගේ පීඩ ආරක්ෂාව ආශිර්වාදය ලැබේවා මේ සියලු දෙනාටම කිසිම දවසක දුක කරදරයක් වෙන්න එපා. ඒගොල්ලෝගේ දරු පවුල් වලට මේ කරපු අපිට කරපු උපකාර
ඒ දරු පවුල වලට ඒගොල්ලෝගේ ජීවත් වෙන හැමෝටම ඒ ආශිර්වාදය ඒ දෙවියන් වහන්සේගෙන් ලැබේවා කියලා මම ස්තුති කරලා වැදලා ප්‍රාර්ථනා කරනවා. මගේ නම WWAM තුෂාර විමල්සූරිය. මම හිටපු අධිකාරිවරයෙක්. ඉතින් අපි බොහොම අසරණ වෙච්ච වෙලාවක මේගොල්ලෝ ඉඳන්